வெல்கம் டு ஜெட்லாஃப்ட். ஜெட்லாஃப்ட் எங்களோட யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால் பெரட் பீக், கிளிமூக்கு சேவல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இனத்தை பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம். இந்த இனத்தை பற்றியான ஒரு முக்கியமான டிப்ஸ், அதாவது இந்த பெரட் பீக், இந்த கிளிமூக்கு சேவல் என்ற கூடிய இந்த இனத்தை குஞ்சுகளை சரியான முறையில வளர்க்கறதுக்கு கஷ்டம். நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டு ஈக்கிறாங்க. ஏன் என்றால் இதுக்கு சீக்கிரமாக நோய்கள் வந்து கொண்டே ஈக்கும். அதே போல இதை நாங்க 3 மாசத்துக்குள்ளுக்க சரியான முறையில வளர்த்தெடுத்தோம்னு சொன்னா அதுக்கப்புறம் உள்ள காலம் எந்த ஒரு பயமும் இல்லாம நல்ல முறையில வளர்த்து கொள்ளலாம். ஸோ இதுக்கு நாங்க முக்கியமான டிப்ஸ் கொஞ்சம் வச்சிருக்கிறோம். எங்களோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க. ஏண்டா இந்த முக்கியமான ஸ்டிப்ல ஏதாவது ஒரு டிப்ஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். ஸோ வீடியோக்குள்ள போகும்போதே எங்கள்கிட்ட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அதே போல எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போல் என்ற பெல் ஐக்கனை கொடுத்து வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் அப்போ வீடியோக்குள்ள போவோம். இந்த பெரட் பீக், கிளிமூக்கு சேவல், இந்த இதுகளை க்ரோ அப் பண்றதுக்கு நாங்கள் சரியான முறையில் நல்ல ஃபுட் வழங்கணும். அதாவது புரோட்டீன், கால்சியம், மினரல் நிறைந்த சரியான ஒரு பேலன்ஸ் சாப்பாடை நாங்கள் வழங்க வேண்டும். அதே போல தான் இதுகளுக்கு கீரை வகைகளை வழங்கணும். எங்களால் எவ்வளோ கீரை வகைகள் கொடுக்கலுமோ அவ்வளோ கீரை வகைகள் கொடுத்ததுக்கு பரவாயில்ல. அதே போல தான் இந்த பெரட் பீக்களுக்கு பழத்துரு, அதாவது பல வகைகள் உங்களுக்கு கொடுக்கலாம். அந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி கீரை பழம் வகைகள் வித்தியாசப்படும். அந்தந்த காலத்துக்கு சூட்டபிள் ஆகக்கூடிய தேவைப்படக்கூடிய பல வகைகளை உங்களுக்கு வழங்கலாம். அதுகளை வழங்கினாலும் அதுக்குரிய விட்டமின் இ, டி போன்றவைகள் சீக்கிரமாக அதுக்கு கிடைக்கும். அதே போலத்தான் முக்கியமான ஒரு டிப் என்னன்னு சொன்னா, நாங்க இந்த பெரட் பீக் க்ரோ அப் ஆகுறதுக்காக வேண்டி அதோட இந்த ரெக்கைய கட் பண்ணுவோம். அப்ப இந்த பெரட் பீக் சிக்குக்கு நாங்க ஆல்மோஸ்ட் 3 வீக்ல வச்சு கட் பண்ணினதுக்கு பிறகு இது இந்த விங்ஸ் வளர்ந்துக்குது. இந்த ரெக்கை உங்களுக்கு இடையில பார்த்தா விளங்கும். 1-2 விங்ஸ் நீட்டமாகிக்குது, மற்றது இன்னும் கட் பண்ணின அளவுல ஈக்குது. அப்படின்னு சொன்னா இது மோல்ட் ஆகி விழுந்து திருப்பி வந்து கொண்டு ஈக்குது. நாங்க ஒரு மரம் நல்ல முறையில வளரணும்னு சொன்னா அந்த மரத்துடைய கிளைகளை வெட்டி போடுவோம். அப்பதான் அது நேராகவும் உயரமாகவும் கனத்தும் வளரும். அது போலத்தான் இந்த பெரட் பீக் சிக்ஸுக்கும் நாங்க செய்யற இந்த வேலை. இதுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கும் போது இதுட உடம்பு வளர்றதுக்காக அதுட அந்த ஃபுட்ல இருந்து கிடைக்கக்கூடிய புரோட்டீன், கால்சியம், மினரல்ஸ் எல்லாமே 50% அவரோட உடம்பு வளர்றதுக்கும் மற்ற 50% இந்த விங்ஸ் டேல் வளர்றதுக்கும் தேவைப்படும். ஸோ நாங்க என்ன செய்ய போறோம், இந்த கட் பண்றதுக்கு மூலமாக இந்த விங்ஸ் வளர்றது குறைவடையும். அந்த காரணத்தால இந்த சிக்ஸுடைய பாடி டெவலப்மெண்ட் ஆயிரும். அதோட ஒவ்வொரு விங்கா நாங்க கட் பண்ணதுக்கு பிறகு ஒவ்வொரு ரெக்கையா உளும் மோல்டாவி ஒன்றொண்டா அது வளர்ந்து கொண்டே வரும். அப்படி வளர்ந்து வரப்போகல இந்த பெரட் பீக் சிக்ஸ் நல்ல முறையில க்ரோ அப் ஆகி இந்த முறையில தான் இந்த ரெக்கையை விரிச்சு பிடிச்சு கொண்டு மெதுவாக கத்திரிக்கோளால விங்க இந்த ரெக்கைகளை கட் பண்ண வேணும். ஒரே நேர ஸ்ட்ரெயிட் லைன் உண்டாக கட் பண்ணிக்கொள்ள வேணும். அப்போ தான் இந்த விங் எல்லாம் மோல்ட் ஆகுற நேரம் சரியான முறையில் ஒன் பை ஒன்னாக விழுந்து திருப்பி அது மோல்ட் ஆகி புதிய ரெக்கைகள் முளைக்க ஸ்டார்ட் ஆகும். அதே போல தான் இந்த சிக்ஸ் கிட்டத்தட்ட 5 மாதம் 6 மாதம் வயது வரும்போது இப்படி கட் பண்ணி க்ரோ ஆக்கப்பட்ட சிக்ஸ் 5 மாதம் 6 மாதம் வயது வரும்போது சாதாரணமாக ஒரு 8 மந்த் 9 மந்த் உடைய கோழியின் அளவுக்கு பெரிதாகி இருக்கும். ஸோ இதுதான் இந்த விங்கை கட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட். ஸோ இந்த விங்கை கட் பண்ணும்போது மிகவும் நிதானமாகவும் கவனமாகவும் மெதுவாகவும் நாங்கள் கட் பண்ண வேணும். என்று சொன்னால் இந்த சிக்குடைய ஏதாவது மற்ற பொடி பார்ட் ஒன்று கட் ஆகிச்சுன்னு சொன்னால் அது பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கி விட்டுரும். அதனால் மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் இந்த ரெக்கைகளை சரியான முறையில் வெட்டி இதாக்கி கொள்ள வேண்டும். என்று சொன்னால் புதிதாக வளர்ப்பவர்களுக்கு இந்த வேலையை செய்வது சரியான கடினம்.
ஸோ அதனால் அதற்கு இன்னும் ஒரு நண்பரையோ யாரையோ அழைத்து கொண்டு அவர்களுடைய உதவியோடு இந்த வேலையை செய்தால் மிச்சமும் நன்றாக இருக்கும். எங்களோட இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே பார்த்துக்கொள்ளும். இதே போல் நல்ல ஒரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். குட் டே.